மகர ராசிக்காரர்கள் இது வரைக்கும் 5ல் இருந்த குரு 7.5 சனி பரிபூர்ணமா விலகிடுச்சு. அதுக்கே நீங்க குதிப்பீங்க. ஆனா சனி உங்களுக்கு எல்லாமே யோகக்காரன். சனி தான் உங்க ராசிநாதன். அதனால ரொம்ப எல்லாம் அழட்டிக்க வேணாம், பிரமாதமா இருக்கும். அஷ்டமத்தில் கேது இருக்கிறார். அதனால நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே போல வண்டியில ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசியில மகரம் வரும். தேகாரக்கத்தில் மகரத்துக்கு கழுத்திலிருந்து முதுகு, அந்த முதுகு ஃபுல்லாக பார்த்துக்கொள்ள வேண்டுமா. அதற்குண்டான அந்த வண்டியில் கோணலாக உட்காந்துன்னு போகிறது, வண்டியில் பைக்கில் பள்ளத்தில் இறங்குறது அப்படியே லாக் ஆகிடுமா. ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அந்த ஸ்பீடு மட்டும் உங்கள் டிரைவர் போனாலும் கொஞ்சம் சொல்லிடணும். நீங்களே ஓட்டினாலும் எந்த குண்டு குழியிலெல்லாம் மாட்டிக்காதீங்க. டக்குன்னு லாக் ஆகிட்டு அப்புறமா நீங்கள் கிசியோன்னு போய் பெரிய பாதிப்பு இருக்கும். என்னடா செல்வி சார் சொன்னார், ராஜேஷ் சார் இருக்கிற நிகழ்ச்சியில் சொன்னார்னு சொல்லிட்டு எங்களுக்கு கடிதம் எழுதுறதை விட்டுடுங்க.